வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக வலுப்பெறும். இதன் காரணமாக நாளையும் நாளை மறுநாளும் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் கடந்த அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. ஆரம்பத்தில் மழையின் தாக்கம் அதிகம் இருந்தது. எனினும் நவம்பர் பிற்பகுதியில் எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. இந்நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் பகுதியில் நேற்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை புயலாக வலுப்பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவிரி டெல்டா மாவட்டங்களிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையத்தின் தென்மண்டல இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். 8ஆம் தேதி வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திர கடற்பகுதியில் நிலவக்கூடும். இதன் காரணமாக 7, 8, 9 ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் 7ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 8ஆம் தேதி திருவள்ளூர் முதல் நாகை வரையிலான வட கடலோர மாவட்டங்களில், புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்.